இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு வந்து கிச்சன் வேர் வந்து நிறைய வாங்கியிருக்கோம். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், அன்பாக்சிங் வீடியோ. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு தேவை. வாங்க அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போர்ட்டபிள் டேபிள் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, இங்க 2 லாக் இருக்கும். அந்த லாக்கை வந்து திருப்பிங்கன்னா ஓப்பன் ஆயிடும். பண்ணிட்டு இந்த பக்கம் 2 இருக்கு பாருங்க, இப்படி ஓப்பன் பண்ணணும். இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இந்த லாக் இருக்கு இல்லைங்களா, இந்த பிளாக் கலர்ல இருக்கும் பாருங்க, இதை மேலே தூக்கி விட்டுறணும். அப்பதான் லாக் ஆகும். இந்த சைடு அதே மாதிரி பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். நிறுத்துறீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு பிளாக் கலர் இருக்கும் பாருங்க, அந்த பிளாக்கை வந்து இப்படி மேலே எடுத்துக்கணும். மேலே தூக்கி விட்டுட்டு 4 சைடும் இந்த மாதிரி பிளாக்கை வந்து நீங்கள் மேலே இப்படி தூக்கி விட்டுட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக நின்று. இது மாதிரி டேபிள் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து சேர் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதை எடுத்துடலாம். இப்படி தூக்குனீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதே போல இந்த சைடும் இப்படி இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி மேலே தூக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகிடும். இது வந்து இப்படி இருக்கும். இப்படி நல்லா இதை வந்து மேலே ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் 4 பேர் உட்காரலாம். நல்லா ஹெவியாக தான் இருக்குது, நல்லா ஒர்த்தபுளாக இருக்குது. இதில் நீங்கள் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது போனீங்கன்னா கூட இது வந்து பேஸ் அவ்வளோவா தேவைப்படாது. சூட்கேஸ் மாதிரி இருக்கும், நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்பிக்யூ கிரில் பார்க்க போகிறோம். இதை வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். பாருங்க, இது கூட ஒரு சூட்கேஸ் மாதிரி தான் இருக்குது. லாக்கு இப்போ பாருங்க, இது ஓப்பன் பண்ணிட்டு இது தூக்கிங்கன்னா வந்துடும். இப்போ பாருங்க, கிரில் ஸ்டாண்ட் வந்து அதில் பன்னீர் இந்த மாதிரிலாம் நம்ம டிக்கா செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 8 பீஸ் இருக்குல்ல, இதில் 8 பீஸ் இருக்குது. இதில் வந்து டிக்கா செய்வோங்க இல்லைங்களா, நம்ம மீட்டு பன்னீர் இந்த மாதிரிலாம் டிக்கா செய்யும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வாங்க, இதை வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வந்து பார்பிக்யூ கிரில்லை வச்சு நம்ம என்ன சமைக்க போகிறோன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து சார்கோல். இதுக்கு வந்து இந்த அடுப்பு துணி நம்ம வந்து இது வாங்கி கறி மாதிரி தான் இருக்கும். இதை வாங்கிட்டு இதுக்குள்ளார போட்டு நம்ம ஃபயர் பண்ணிட்டு நம்ம கிரில் பண்ண போகிறோம். இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்கும். அடுத்த அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்பிக்யூ கிரிலுக்கு யூஸ் பண்ணுற கேஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபயர் கன் கேஸ் பார்க்க போகிறோம். பாருங்க, இதில் 3 இருக்கு. நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் அமேசானில் தான் வாங்கினது. எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்தோம்னா வந்துடும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபயர் கன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபயர் கன்னை வந்து இதில் நம்ம ஃபிட் பண்ணணும். ஆன் ஆஃப் இருக்கும். ஆன் பண்ணிவிட்டு
இது ஓப்பன் பண்ணுறதுக்கு இதை ப்ரெஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.